டெக்கிக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நல்லுள்ளம் கொண்ட அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் எனது வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் ஃப்ளட் வந்து ஒரு பெரிய அழிவை உண்டுபடுத்திகிட்டு இருக்கு. அதுக்காக பல பேர் எப்படியோ என்னென்ன வகையிலையோ அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்தியாவில் மட்டும் இல்லை, அரேப்லேருந்து கூட இதுக்கான உதவிகள் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஏன் ஒரு உதவியாக செய்யக்கூடாது அப்படின்ட்டு நமக்கு இருக்கிற நேரம், நான் எப்படி நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் எப்படி செய்யறது அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா, நம்மள முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா டெஸ் அப்படின்ற ஒரு ஆப் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா பிஸ்னஸ் அந்த இதில் பார்த்தீங்கன்னா கேரளா அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா சீஃப் மினிஸ்டர் டிஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஃபண்ட். எதுக்குன்னா, கேரளாவோட சீஃப் மினிஸ்டர் இதுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இது. ஸோ நீங்கள் இதுக்குள்ளே போயிட்டு ஸ்டார்ட் பேமெண்ட் கொடுத்துட்டு உங்களால் உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அதை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ண அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய்டும். உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இது. நீங்கள் இவ்வளோதான் அனுப்ப முடியும், அவ்வளோதான் அனுப்ப முடியும்ட்டு எந்த ஒரு கூச்சமும் பட தேவையில்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சொல்லணும் இல்லை ஏதாவது வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை ஒரு சோஷியல் வீடியோவாக நினச்சி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக இந்த கேரளா டிசஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா பல பேரோட உயிரை இது காப்பாற்றும் உடைமைகளை